வெல்கம் டு CRT Crackers. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ மகேந்திரா ஃபயர்வொர்க்ஸ் பைரவா பிராண்டுடைய ரங் கலெக்ஷன் சோட்டா ஃபேன்சியுடைய டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெஸ்டிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 பீஸ் வந்து இருக்குது. ஸோ பேக்கிங்லாம் வந்து பக்காவாக இருக்குது. மேலே வந்து கவர்லாம் வந்து போட்டுருக்கு. ஓகே, கவரை வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ டோட்டலாக வந்து 5 பீஸ் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிரீன் ஷாட், ரெட் அண்ட் க்ரீன், கோல்ட், சில்வர், ரெட். ஸோ இதோட டெஸ்டிங்கை வந்து நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். ரங் கலெக்ஷன் டெஸ்டிங் வீடியோ 1 by 1 வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்களா க்ரீன் ஷாட். இதோட டெஸ்டிங் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அடுத்து ரெட் அண்ட் க்ரீன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கோல்டு ஷாட். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது சில்வர். லாஸ்ட் ஒன் ரெட் கலர். பெண்டா ஷாட்டுடைய டெஸ்டிங் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த டெஸ்டிங் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.